பிரைஸ் தி லார்ட். யாருக்காய் வாழ்கிறாய் நீ? ஆம் பிரியமானவர்களே, நாம் யாருக்காய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? 2 கொரிந்தியர் 4:17 மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்க நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று சொல்லப்படுகிறது. நம்மில் அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுள்ளோம், ரட்சிக்கப்பட்டுள்ளோம், அபிஷேகம் பெற்றுள்ளோம், ஆலயத்துக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், பரலோகம் சென்று விடுவோம் என்ற நிச்சயம் உண்டுல்ல. அவற்றை தாண்டி ஒரு கிறிஸ்தவ சத்தியம் உண்டு. என்ன தெரியுமா? ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்ற கடவன் என்று லூக்கா 9:23 ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்து எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லியும் இன்னும் பணத்தினால் வரும் கௌரவத்தையும் பதவியினால் வரும் கௌரவத்தையும் வாஞ்சித்து இவ்வுலக வாழ்வின் மேன்மையை நமக்குள் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மேலானது என்று சொல்லி இன்னும் நம் சுயத்தை சார்ந்தவர்களாகவே நம்மை வெறுக்காதவர்களாகவும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ல. பிரியமானவர்களே, நமது இருதயத்தில் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை தாண்டி கிறிஸ்துவின் சிந்தை உண்டா என்று யோசித்து பார்க்கணும். நமக்காகவே நாம் வாழ்ந்தது போதும், சுயநலமின்றி கிறிஸ்துவின் சிந்தையோடு வாழ்வோமா? அந்த சொல்லி முடியாத மகிமையுள்ள கூட்டத்தாரோடு நாமும் காணப்பட பிரயாசப்படுவோமா? பிரியமானவர்களே, ஒரு வாழ்வு, அதை நமக்காகவே வாழ்ந்து நம் சம்பாத்தியத்தை நாமே அனுபவித்து பிறரது மதிப்பையும் பாராட்டையும் பெற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையை விட்டு தியாகத்தோடு கிறிஸ்துவின் சிந்தையை நிறைந்த வாழ்வை நாம் வாழ்ந்து முடிக்கலாமா? பிரியமானவர்களே, ஆண்டவரின் சிந்தையோடு நாம் வாழ்வோம். ஆமென்.